ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டேபிள் ஃபேன் கண்ட்ரோல் ஒயரிங் எப்படி கொடுக்குறது அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேன் யூஸ் பண்ணுவோம். இந்த ஃபேனில் பார்த்தீங்கன்னா 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 ஸ்பீடு இருக்கும். இந்த ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டன் ஒர்க் ஆகாது, சில இதில் பார்த்தீங்கன்னா 3வது பட்டன் ஒர்க் ஆகாது. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரும், அதை எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணால் ரெடி பண்ணலாம் அப்படின்ற வீடியோ. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபேனோட ஸ்பீடு எதனால் ஸ்லோ ஆகுது, அதை நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம், எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜஸ்ட் சிம்பிளான வீடியோ தான் இது, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி 3 பின் சாக்கெட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த சாக்கெட்டில் இந்த மாதிரி 3 பின் பிளக் மூலிமா தான் நம்ம இந்த ஃபேனை யூஸ் பண்ணுவோம். அது எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபேனோட மோட்டர்னு வச்சுங்க. இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் இந்த ஃபேனுக்குள்ளே. ஓகேங்களா? இந்த மோட்டரோட கனெக்ஷன்ஸ் எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ கெப்பாசிட்டர், இது கெப்பாசிட்டர் பார்த்தீங்கன்னா ஃபேனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த கெப்பாசிட்டர். ஓகேங்களா? இந்த கெப்பாசிட்டரோட பார்த்தீங்கன்னா 1.5லேருந்து 2.5 மைக்ரோஃபேட் இருக்கும், ஒவ்வொரு மாடலை பொறுத்து. ஓகேங்களா? இது எப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் கண்ட்ரோல் சுவிட்ச். இதுதான் 1, 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு 3 செலக்டாக சுவிட்ச் இருக்கும். இதில் கண்ட்ரோல் மூலிமா நம்ம ஃபேனோட ஸ்பீடை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் 50% ரன் ஆகும், அதுக்கப்புறம் ஃபுல் % ரன் ஆகும். இந்த மாதிரி 3 டைப்பாக நம்ம பண்ணலாம். அது எப்படின்றத பார்க்கலாம். இதுதான் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க. ஸோ இது மூலிமா தான் இந்த ஃபேனோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ண முடியும். அது எப்படின்றத நம்ம இந்த ஒயரிங் மூலிமா சிம்பிளாக பார்த்துருவோம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வந்துருச்சு. ஸோ இது மாதிரி நியூட்ரல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேனுக்கு போயிடுச்சு. ஓகேங்களா? ஃபேன்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 ஒயர் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளூ கலர். ப்ளூ பார்த்தீங்கன்னா ரன்னிங்கு, ரெட் எப்போவுமே ஸ்டார்டிங் தான் இருக்கும். ஓகேங்களா? இதுதான் கெப்பாசிட்டரோட கனெக்ஷனு. இப்போ இந்த கண்ட்ரோல் கனெக்ஷன் எப்படின்றத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா க்ரீன் எர்த்து கொடுத்தாச்சு. ஏன்னா எர்த் லீக்கேஜ் என்ன இருந்தால் உங்களுக்கு எர்த்து இது மூலிமா ட்ரெயின் ஆகிடும். ஸோ ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டன்லேருந்து உங்களுக்கு இந்த ரெசிஸ்டன்ஸுக்கு ஒரு கனெக்ஷன் போயிடுச்சு. ஸோ அதேமாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கனெக்ட் ஆகிடும். மூணாவதும் இதே மாதிரி தான் கனெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இதே 3லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைரெக்டாக ஒரு ஒயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி போயிடும். இதுதாங்க சிம்பிளான கனெக்ஷன். ஸோ இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பட்டன் ஆன் பண்ணுறோன்னு வச்சிங்களேன். ஃபஸ்ட்டு பட்டன் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த வழியாக வரும் சப்ளை ஃபேஸ் ஸோ இந்த சுவிட்ச் வழியாக போயிட்டு இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்லேருந்து ஃபுல்லாக ரெசிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே ரெடியூஸ் பண்ணிவிட்டு ஸோ அது மூலிமா போய் கனெக்ட் ஆனதுனால இந்த ஃபுல் ரெசிஸ்டன்ஸோட வேல்யூ இருக்கிறதுனால 1ல் இருக்கும்போது ஃபேன் ஸ்லோவாக சுற்றும். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ இந்த ஃபேஸ் சப்ளை பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் மூலம் ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதில் 50% கனெக்ட் ஆகுது. ஓகேங்களா? இந்த ரெசிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா 50% கனெக்ட் ஆகுதுனால இந்த ஸ்பீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேனோட ஸ்பீடு 50% மட்டும் ரன் ஆகும். இதுதான் சிம்பிளானது. இப்போ தேர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக இது வழியாக போயிட்டு இப்போ டேரெக்டாக உங்களுக்கு அந்த ஸ்டார்டிங் கெப்பாசிட்டி போயிடுச்சு. ஸோ போகிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஸ்பீடில் ரன் ஆகும். ஓகேங்களா? இது சிம்பிளான வீடியோ. இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? தேங்க்யூ.